அண்ணே இது என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுண்ணே. பரத் ரூம்ல வரத்து உன்னை வேணா ரூமுக்கு கூப்பிடாண்டா. படிக்க தெரிஞ்சா படி. இது பரத் ரூம்ல பவித்ரா ரூம். தங்கச்சி சேர்ந்துருக்கு. என் தங்கச்சி இவனுக்கெல்லாம் மெசேஜ் பண்றாளா? என்ன டேஸ்ட்னே தெரியல இந்த பிள்ளைகளுக்குலாம். கருப்பா இருக்க பையன் தான் கல்யாண பொண்ணு கிடைக்கும். there is no space for new message வருது. அப்புறம் என்ன ப்ரோ? அப்படினா முகரைக்கு யாரும் மெசேஜ் பண்ண முடியாதுன்னு அர்த்தம். அனுப்புறவன்ட போய் கேளு. இங்க வந்து ஏற பொளந்துற போறேன். டேய் மாப்ள இந்த மெசேஜ் அடிக்கடி வருதுல, என்னன்னு பார்த்து சொல்லு. பேண்டியலோ மாப்ள, நீங்க பேண்டியலா பேலலையான்னு கேக்குறாங்க மாப்ள. நான் பேண்ட என்ன பேலாட்டி போனா அவனுக்கு என்னடா? எல்லாம் ஒரு சின்ன வெரிஃபிகேஷன் தான் மாப்ள. வெரிஃபிகேஷனா? ஓ மாப்ள இது 50% அலர்ட்னு வருதுடா. அப்படின்னா நீங்க 50% பேண்டியன்னு அர்த்தம். இன்னும் 50% எப்ப பேலியன்னு கேக்குது. ஓ அதுதானா இது?